ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் புதுசாக பேரட்ஸை பற்றி பார்க்குறோம். இது எல்லாமே ஹேண்ட் டேம்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சன் கன்னூர் இருக்குது, ஒரு 2 மேல் அவைலபிளாக இருக்குது. எல்லோ சீடடு கன்னூர் இருக்குது, ஒரு ஃபீமேல் அவைலபிளாக இருக்குது. சின்னமன் கன்னூர் இருக்குது, அது ஒரு ஃபீமேல் அவைலபிளாக இருக்குது. க்ரீன் சிக் கன்னூரில் 3 மேல் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் காக்டெயில் அதுவும் அவைலபிளாக இருக்குது. யாருக்கும் ஹேண்ட் டேம்டு பேர்ட்ஸு பெட்டாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரேட்டு ரீசனபிளான ரேட்டு தான். சிங்கிள் பேரட்டாக எடுத்து நீங்கள் ஹேண்ட் டேம்டாக வளர்க்கலாம். இவங்க ஆல்ரெடி ட்ரெயின் பண்ணி தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஸோ ஈஸியாக அடாப்ட் ஆகிடும். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சென்னையில் முகப்பேரில் இருக்குது. இப்போ லாக்டவுனுங்கிறதுனால டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. லாக்டவுன் முடிஞ்சால் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி தருவாங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்துருக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். எல்லாமே டேம் பண்ண பேர்ட்ஸ் தான். அவங்கக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஃபோட்டோவை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், வீடியோவில் வர்றத ரொம்ப சூப்பராக இருக்குது. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.